அரே வணக்கம், நான் உங்கள் தமிழ் பேசும் லண்டன் சிங். இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட் இடத்துல வந்து உங்களை காட்டு போகிறேன். ஸ்பெஷல் வந்து இன்றைக்கி வந்து BMW மோட்ரு வந்து இங்கே வாங்குறது, எப்படி வாங்குறது, என்ன மாடல், அது என்ன பெனிஃபிட் எல்லாம் உங்களை வந்து காட்டு போகிறேன். லெட்ஸ் கோ, நம்ம போய் டூர் பண்ண இன்றைக்கி BMW ஷோரூம் உள்ளுக்கு. இன்றைக்கி வந்து உங்களை என்ன நான் காட்ட போகிறேன்னா, BMW மோட்ரு வந்து இந்த மோட்ரு என்னத்துக்கு என்னத்துக்கு பாய்க்கலாம், அந்த ஸ்பீட்டை அந்த எக்ஸ்பிளைன் பண்ணுறவங்க எல்லாத்துக்கு அது என்ன நல்லதுக்கு, ஹைவேக்கா, எலக்ட்ரிக்கா, மவுண்டன்ஸ்க்கா, இது டிஃப்ரெண்ட் மோட்ரு வந்து எல்லாம் டிஃப்ரெண்ட் இதுக்கு இருக்குது. ஸோ ஆல்சோ அது ஒண்டி இல்லை, உங்களுக்கு வந்து லைசன்ஸ் கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட். லைசன்ஸ் ஒண்டி இல்லை, லைசன்ஸ், இன்சூரன்ஸ் எல்லாம் ஒன்றுனா உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். உங்களுக்கு நீங்கள் பார்க்குறீங்கன்னா மோட்டரோட சிசி உங்களுக்கு முக்காசி மோட்ரு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சிசி வந்து இங்கே எழுதியிருப்பாங்க எல்லா இடத்துல. முக்காசி வந்து இந்தமாரி போட்டிருந்தாங்கன்னா இது வந்து 900 சிசி. ஸோ அவங்க 750, 850, 1000, 200,000 இங்கே போட்டிருப்பாங்கன்னா இல்லைன்னா இங்கே லைசன்ஸ் கிட்ட எங்கேயாச்சும் அது இன்ஜின் கிட்ட எங்கேயாச்சும் போட்டிருப்பாங்க. ஸோ நான் வாங்கின மோட்ரு வந்து நான் புக் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து ஆக்சுவலி வந்து டெஸ்ட் ரைட் பண்ணுறது. ஸோ அந்த வெதர்னால நான் டெஸ்ட் ரைட் பண்ண முடியல, எல்லாம் ஜேக் அடிக்க எல்லாம் எடுத்து வந்துட்டேன். ஆனால் இந்த மோட்டரை சொல்ல மாட்டேன். ஸோ அது வந்து நீங்கள் உங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து அந்த நாள் நான் எடுக்கிறேன்னு நான் அது காட்டுறவங்கள. ஸோ வாங்க அடுத்த மோட்ரு வந்து காட்டுறேன். இந்த மோட்ரு பாருங்கள், இப்போ எங்கிட்ட ஒரு மோட்ரு இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே வந்து 750 போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து 750. ஸோ இங்கிட்ட வந்தீங்கன்னா இங்கிட்ட இந்த மோட்ரு பாருங்கள், இது வந்து 1250 சிசி. ஸோ எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா இந்த மோட்டரில் வந்து இது வந்து ஜிஎஸ் போட்டிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே புரிய ஜிஎஸ் போட்டிருக்காங்க. ஏன் போட்டிருக்காங்க ஜிஎஸ் வந்து, அது வந்து என் பேர் குர்மீத் சிங். சாரி, அது பிரைனே அப்படி தான், ஜிஎஸ் போட்டிருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த மோட்ரு வந்து இந்த மோட்டரில் வந்து சங்கிலி இல்லை. நல்லது வந்து சங்கிலி இல்லைன்னா அந்த எண்ணெய் ஊற்ற மற்ற மோட்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கிலி இருக்கும். எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா அந்த சங்கிலி வந்து அந்த எண்ணெய் வந்து அந்த டயர் வந்து அழுக்க ஆக்கிரும். இதில் வந்து சங்கிலி இருக்காது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பிரச்சனை சங்கிலி பிரச்சனை வராது. ஸோ இந்த மோட்ரு வந்து ரொம்ப ஸ்மூத். இந்த மோட்ரு வந்து மவுண்டன்ஸ்க்கு, ஆஃப் ரோட், இந்தமாரி எந்த க்ரூஸ்க்கு இந்தமாரி நல்லதுக்கு இந்த மோட்ரு. ஸோ ஆல்சோ இந்த கண்ணாடி ஏற்றலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட். நான் உள்ளுக்கு போய்ட்டு உங்களை ப்ரைஸ்லாம் காட்டுறேன். இந்த ப்ரைஸ் என்னென்ன ப்ரைஸு என்ன இருக்குது, இதெல்லாம் என்னென்ன ஆடின் பண்ணலாம், எல்லாம் டிஃப்ரெண்ட். இந்த மோட்ரு அங்கே ஒரு ப்ரைஸ் போடுவாங்க, அந்த ப்ரைஸ் ஒன்றும் இல்லை. அது எவ்வளோ நீங்கள் ஆடிங் பண்ணுறீங்களோ அது இதுக்கு அந்த ப்ரைஸ் ஏறிட்டே போகும். ஆனால் வாங்காத முன்னே ஃபர்ஸ்ட் வந்து லைசன்ஸ் பார்க்கணும், எந்த வருஷம் லைசன்ஸ், உங்களோட ஏஜ் பார்க்கணும், மோட்டரோட வேல்யூ, அதெல்லாம் இன்சூரன்ஸ் வந்து அப்படியே அடிச்சுட்டு போவோம் மேலே. ஸோ ப்ளீஸ் இன்சூரன்ஸ் அது வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்க்கு வரேன். ஸோ வாங்க உங்களை காட்டுறப்ப இது வந்து பார்க்குறீங்கன்னா இது பாரு சங்கிலி. இன்னும் சங்கிலி பார்த்தீங்களா எண்ணெயாக இருக்குது. ஸோ இந்த எண்ணெய் வந்து இந்த டயர் அப்படி ஓட்டும். ஸோ அதனால் வந்து அதில் வந்து சங்கிலி இல்லை. ஸோ இன்னொரு மோட்டர் வந்து உங்களை காட்டுற வந்து எங்கிட்ட இருக்கு. இந்த மோட்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிசி பாருங்கள், 1800 சிசி. ஸோ இந்த மோட்ரு வந்து பேஸ் வந்து ஆஃப் ரோட்னா ஆஃப் ரோடில் சாரி ஒன்லி ஹைவே, லாங் டிஸ்டன்ஸ் போகிறீங்களா, காலை வச்சுக்கலாம். இன்னொரு மோட்ரு உள்ளுக்கு இருக்குது, மெத்த மாரி இருக்கும். அது இந்த ஆஃப் ரோடுக்கு போனீங்கன்னா ஹைவே டிராஃபிக்கில் வந்து ரொம்ப கஷ்டம் கொண்டு. ஆனால் லாங் டிஸ்டன்ஸ்க்கு வந்து இந்தமாரி மோட்ரு வந்து இஸ் த பெஸ்ட். 2 பேர் ஏற்றி இன்னொன்று இருக்குது உள்ளுக்கு, உங்களை காட்டுறேன். ஆனால் இது வந்து இங்கேமா போகலாம். ஆனால் லாங் டிஸ்டன்ஸ் லாங் ரோடுக்கு எடுத்து போனோம்னா ஸ்மூத்தாக எடுத்து போகும். ஆனால் ஆஃப் ரோட்லாம் இதெல்லாம் வரும். அதை வந்து இப்போ ஜிஎஸ் கட்டினால அந்த சைட்டு அந்த மோட்டருங்க தான் அந்த ஆஃப் ரோட் மோட்ரு. ஸோ உள்ளுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் மோட்டர்லாம் இருக்குது. நம்ம வந்து அங்கிட்டு போய் பார்ப்போம், அங்கே அடுத்து காட்டுறவங்கள. ஸோ இது வந்து 2 in 1. இது வந்து ஆஃப் ரோட் அண்ட் ஸ்போர்ட்ஸ். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பாட்டியாக இருக்கும், ஆனால் ஆஃப் ரோட் இந்தமாரி கூட இருக்குது. ஸோ இது 2 in 1. ஸோ இது வந்து 2 செய்யலாம். இங்கே பாக்ஸ் கூட விற்கலாம். ஆனால் பேஸ் வந்து இது வந்து ஒரிஜினலாக அப்படி ஸ்பாட்டியாக வச்சா நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இது பாக்ஸு வச்சுட்டு அந்த பியூட்டி இதுதான் ஸ்பாட் மோட்ரு. ஆனால் என்னன்னா இது வந்து டயர்ட் ஆகிடுவாங்க, கை ரொம்ப வலிக்கும். ஸோ இது ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கு என்ஜாய் பண்ணுறவங்க. லாங் டிஸ்டன்ஸ் போகிறீங்களா, கண்ட்ரி வேர்ல்ட் பண்ண போகிற இந்தமாரி மோட்டர்லாம் சரி வராது.
ஒரு ஃபன்னுக்கு, ஒரு டூருக்கு, ஒரு வேலைக்கு அந்தமாரி மோட்டர்னா திஸ் இஸ் ஓகே. இது வந்து ஸ்பாட்டிக்கு. பிகாஸ் ஏன்னு சொல்லுங்கள், இது வந்து அப்படி எடுத்து வந்துடுறேன். எங்ககிட்ட உட்கார டைமில் வந்து சாயிடும்ல, இப்படி சாயிடலாம், கை வலிக்கும், கை இந்த ஆர்ம்ஸ்லாம் வலிக்கும். ஸோ சாயிடுறதுனால ஸோ கொஞ்சம் சவுண்டெலாம் அப்படி தான் இருக்கும். சவுண்ட் வந்து இஸ் த பெஸ்ட் இதுக்கு வந்து. ஸோ பட் லாங் டிஸ்டன்ஸ்க்கு வந்து நான் இது வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். இது வந்து ஒரு ஃபன் யங்ஸ்டர்ஸ்க்கு அந்தமாரி. ஸோ டிஃப்ரெண்ட் மோட்டருக்கு வந்து டிஃப்ரெண்ட் இதுக்கு இருக்கும். என்ன நல்லதுன்னா, இது இந்த மோட்டருக்கெல்லாம் முக்காசி மோட்டர் வந்து ஹீட்டர் இருக்குது இங்கே. ஸோ இந்த ஹீட்ரு நீங்கள் 1 2 3 4 5 மட்டும் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த க்ரீப்ஸ் வந்து 2 க்ரீப்ஸ் வந்து இந்த குளூருக்கு வந்து அந்த ஹீட் இருக்கும். சில மோட்டருக்கு வந்து இங்கே இதுக்கு இல்லை. சில மோட்டருக்கு வந்து இங்கே வந்து ஹீட்டர் சீட் கூட இருக்கும். ஆல்சோ இங்கேருந்து லிஃப்ட் பண்ணிங்கன்னா பின்னால் சின்ன ஸ்டோரேஜ் இருக்கும். ஸோ ஜாமான் கூட ரொம்ப எடுக்க முடியல. ஸோ நீங்கள் என்ன சின்ன பேக் வைக்கணும், இல்லைன்னா ஸ்டோரேஜ் இங்கே போடணும், இந்த இடத்துல போடணும். ஸோ ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ வாங்க, நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் மோட்டருக்கு வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக்சுவலி இது வந்து இன்னொரு ஹாபி. ஸோ என் மோட்டர் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து உள்ளுக்கு போயிட்டு உங்களுக்கு உள்ளுக்கு காட்டுறேன். அந்த புது மோட்டர் ப்ரைஸ்லாம் என்னன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இது வந்து அவங்க புது மோட்டர் ஷோரூம். இந்த மோட்டர்லாம் வந்து ஆள் வந்து புக் பண்ணிட்டாங்க, இந்த சைட்டில் புக் பண்ணிட்டாங்க. இதுதான் அந்த மெத்தை. வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த மெத்தை எப்படின்னு. இதான் நான் சொன்னேன். இது இந்த மோட்டர் வந்து ஸ்பீக்கர்லாம் இருக்கும். இந்த மோட்டர் வந்து நீங்கள் வந்து ஹைவே லாங் டிஸ்டன்ஸ் டிராஃபிக்கில் இருந்தால் மாட்டிக்குவீங்க, அதான் ஒன்று. ஆனால் பேசஞ்சருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் நல்லா அமைதியாக நல்லா உட்காந்துட்டு வரலாம். மியூசிக் இருக்குது, மியூசிக் ஸ்பீக்கர்லாம் இங்கே இருப்பார், இங்கே ஸ்பீக்கரு. ஆனால் பின்னால் ஸ்பீக்கர் இருக்கும் பொழுது நான் மாற்றிட்டேன். ஸோ நல்லா அமைதியாக உட்காந்துட்டு வரலாம். ஆனால் இந்த மோட்டர் வந்து லாங் டிஸ்டன்ஸ்க்கு வந்து நல்லா ஸ்மூத்தாக போகும், நல்லா லாங் டிஸ்டன்ஸ். ஆனால் ஆஃப் ரோட்டு ஹைவே அங்கே மாட்டிங்கன்னா மட்டும்தான். அது வந்து இந்த மோட்டர் வந்து பெஸ்ட். இந்த கண்ணாடி மேலே எடுத்துலாம் வின்டருக்கு வந்து சூடெலாம் வர ஹீட்டர்லாம் இருக்குது, சிடி ஹீட்டர் நல்லா இருக்குது. ஆனால் இது வந்து பஸ் ஒரு ஃபேமிலி ரைட்டு இந்த மாதிரி ஏஜுக்கு. ஸோ இது வந்து எல்லாம் புக் பண்ணிட்டாச்சு. இது வந்து ஆளுங்க வந்து புக் பண்ணாச்சு. இதெல்லாம் வந்து கஸ்டமரோட. ஸோ அவங்க வந்து எப்போ எடுக்க போகிறாங்கன்னு, ஆனால் அவங்க பேரில் போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமரோட பேர் வந்து மிஸ்டர் கெனடின்னு இருக்குது. மிஸ்டர் கெனடி என்ன செஞ்சீங்க, நீங்கள் அந்த ப்ரைஸ் பண்ண இந்த மோட்டர் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். உங்களுக்கு என்ன கலர் வேணும், என்ன ஸ்டைல் வேணும், என்ன ரிங் வேணும், என்னென்ன எடிஷ்னல் உங்களுக்கு போடணுமா நீங்கள் போடலாம். போது இந்த மோட்டரோட சிசி நீங்கள் பார்க்கலாம், இங்கேருந்து பார்க்கலாம் 1600 சிசி இங்கே போட்டிருக்கோம். அப்படியே ஸோ இங்கே போட்டிருக்காங்க 1600. ஸோ தட்ஸ் தி பியூட்டி ஆஃப் BMW. ஸோ இந்த மோட்டர் இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் புக் பண்ணாச்சு. ஸோ நான் என்ன சொல்லுவேன், அங்கிட்டு போயிட்டு உங்களை அங்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த மோட்டர் வந்து இது வந்து க்ரூஸ் பைக், ஓகே, அட்வென்ச்சர்னு சொல்லுவாங்க. இது வந்து GS 1300 அட்வென்ச்சர்னா இது வந்து பாக்ஸு போடலாம். ஏன்னா அட்வென்ச்சருக்கு வந்து மேட்டில் ஃபவுண்டன்ஸு தண்ணி இதுக்கு அப்படி ரியூவெல்லாம் பார்க்குறாங்களா, எந்த பைக் தான் இந்த பெஸ்ட். ஸோ இந்த அட்வென்ச்சருக்கு பார்ப்பாங்க. ஸோ இந்த பைக் வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் மாடல். இப்போ அடுத்த மாடல் வந்து ரொம்ப பேர் வாங்கலைனால, ஆனால் ரொம்ப லைட்டாக இருக்குது, சிசி பெருசாக இருக்குது. இதுக்கு பிறகு வேறு மோட்டர் மாற்றிட்டாங்க. ஸோ வாங்க நான் வந்து அடுத்த மோட்டர் காட்டுறேன். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மோட்ரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 24,000 போட்டிருப்பாங்க. ஆனால் நீ இங்கிட்டு வந்தீங்கன்னா 23,000 போட்டிருக்காங்க. ஓகே, ஏன்னா அந்த மோட்டரில் வந்து சேம் மோட்டர் தான், அந்த மோட்டர் வந்து அடிஷ்னல் ஜாமான்லாம் போட்டலாம். ஸோ அது வந்து அவங்க வந்து நீங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணலாம். இந்த சைட் பாக்ஸு, ஸோ ஏன் இந்த எக்ஸ்ட்ரானா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைட் பாக்ஸ் இங்கே போட்டலாம், இங்கே போட்டலாம். ஓகே, இங்கே பிரேக்கெட் இருக்கும், இங்கே ஒரு பாக்ஸு போட்டலாம், இந்த ஜாமான்களை நீங்களாம் போட்டலாம். ஸோ அது வந்து நீங்கள் என்னென்ன வாங்குறீங்களோ அதை வந்து அப்படியே அடிஷ்னல் ப்ரைஸ் ஏற்றிட்டே போவாங்க. ஸோ நீங்கள் வாங்குறீங்கன்னா டசன்ட் மேட்டர், வாங்கினா அந்த மோட்டர் நீங்கள் என்னென்ன ரிங் ஆடிங் பண்ணுறீங்களோ, செட்ன ஜிபிஎஸ்ஸோ ஒன்று இருக்கும், அவங்க இங்கேயும் பூட்டுவாங்க, இங்கேயும் பூட்டுவாங்க. ஓகே, அதே பிரேக் பிடிக்கும். ஸோ நீங்கள் எக்ஸாம்பிள் நீங்கள் மோட்டர் ஓட்டுறீங்க,
சைடில் பார்க்குறீங்க, திடீர்னு ஒரு காடி மின்னுக்கு நிற்கிதுன்னா அதே உங்களுக்கு இண்டிகேட் பண்ணி சொல்ல மின்னுக்கு காடி வருது, அதே பிரேக் போடும், உங்களுக்கு சிக்னல் கொடுக்கும். ஸோ அது வந்து ஒரு சிக்னல் இங்கிட்ட இருக்கும், அங்கிட்ட இருக்கும். ஸோ அதெல்லாம் அப்படி ஆடிங் பண்ணி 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 தான் போகும். ஸோ ஜஸ்ட் அ டிஃப்ரெண்ட். ஆல்சோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மோட்டரில் வந்து இந்த மோட்டரில் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சீட்டோட ஹீட்டர்ஸ் சுவிட்ச் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே சுவிட்ச் இருக்குது. ஓகே, இது பாருங்கள், இந்த ஹீட்டர் சுவிட்ச். ஸோ இந்த 2 சீட்டுக்கு வந்து ஹீட்டர் இருக்குது. சில சீட்டுக்கு வந்து சுவிட்ச் இல்லை, ஹீட்டர் இல்லை. ஸோ அதெல்லாம் அடிஷ்னல். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே சிக்னல் இருக்குது. சில இதுக்கு வந்து சிக்னல் லைட் இருக்கும், சில இதுக்கு வந்து சிக்னல் லைட் இருக்காது. ஸோ அதெல்லாம் கூட அடிஷ்னல். ஸோ ஹீட்டட் கிரிப்ஸ். ஸோ BMW வந்து அவங்க எல்லாம் இதுக்கு வந்து ஜெர்மன் வந்து ஒரு இதுக்கு செய்கிறாங்கன்னா அவங்க வந்து டிஃப்ரெண்ட் லெவலில் வந்து டிஃப்ரெண்ட் மிஷின் அவங்க செஞ்சாங்கன்னா அது நீங்கள் வந்து ஒரு மிஷின்லேருந்து நிறைய இதை செய்யலாம். ஸோ சேர்ந்து வந்து இங்கே வந்து ஒரு இது பார்த்திங்கன்னா இதை கழட்டிட்டு இங்கே ஒரு பாக்ஸு போடலாம் இந்தமாரி. ஆனால் அந்த பாக்ஸில் இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், இதை கழட்டி இந்தமாரி ஒரு பேக் இங்கே போடலாம், இங்கிட்ட போடலாம், அங்கிட்ட போடலாம். ஸோ எல்லாம் அடிஷ்னல். இங்கே பாரு, இங்கே பாக்ஸு பேக்கில் அப்படி பேக் இருக்குது. ஸோ எல்லாம் வந்து இது வந்து ஒரு அடிஷ்னல். நீங்கள் வந்து BMW வாங்கினீங்கன்னா நீங்களே வந்து சூஸ் பண்ணலாம் உங்கள் மோட்ரு. சரி, இந்த மோட்ரு வேணுமா, எனக்கு இந்த கலர் வேணும், எனக்கு இது வேணும், அது வேணும், அதான். ஸோ அவங்க என்ன செய்வாங்க, அவங்க ஒரு டைம் கொடுத்துட்டு அந்த மோட்ரு வந்து உங்களுக்கு பில் பண்ணி கொடுப்பாங்க. என்ன இந்தமாரி உங்களுக்கு வேணும், என்ன கலர் வேணும், என்ன ரிங் வேணும், உங்களுக்கு சோப் வேணுமா, கருப்பு வேணுமா, பச்சை வேணுமா. ஸோ அவங்க வந்து டிஃப்ரெண்ட் மோட்ருக்கு வந்து அவங்க வந்து உங்களுக்கு வந்து அந்த இது கொடுப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து வேறு மோட்ரு காட்டுறாங்க. இந்த சைட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் புது மோட்ரு, வெளியே நிற்கிறது வந்து எல்லாம் செகண்ட் ஹேண்ட் மோட்ரு. ஆல்சோ நீங்கள் அங்கிட்டு போட்டிங்கன்னா அங்கே செகண்ட் ஹேண்ட் மோட்ரு. ஸோ இங்கே வந்து டிஃப்ரெண்ட் மோட்ரு டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் இருக்குது. நீங்கள் வந்து 2 இது இருக்குது. நீங்கள் வந்து லீஸில் வாங்கலாம், ஹெச்பியில் வாங்கலாம். லீஸ்னால் வந்து நீங்கள் வந்து ஒரு 10,000 கிலோமீட்டர் தான் செய்யணும். ஸோ இன்சூரன்ஸ் வாங்குறீங்கன்னா இன்சூரன்ஸில் வந்து அவங்க ஃபர்ஸ்ட் வந்து மோட்டரோட வேல்யூ கேட்பாங்க, உங்கள் லைசன்ஸ் கேட்பாங்க, வாய்ஸ் கேட்பாங்க. ஸோ இங்கே வந்து லைசன்ஸ் எதுவுமே உங்கள் லைசன்ஸ் கிடச்சா நீங்கள் ஓட்டலாம். இல்லை அப்போல்லாம் இல்லை, உங்கள் வாய்ஸ் பார்த்து தான் அந்த மோட்டரை நீங்கள் வாங்க முடியும். நீங்கள் 24 வயசுக்கு கீழே இருந்தால் இந்த மோட்டர்லாம் நீங்கள் வாங்க முடியாது. ஸோ மேலே தான் இருக்கணும். தென் ஆல்சோ அந்த மோட்ரு வந்து ராத்திரி இங்கே பார்க் பண்ணுவீங்க, என்ன வேல்யூ, வாய்ஸ், எத்தனை வருஷம் லைசன்ஸ், அதெல்லாம் பார்த்து தான் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த மோட்ரு வாங்காத முன்னைக்கு சின்ன மோட்டரில் போயிட்டு கொஞ்ச நாள் ஓட்டி இந்த 2 வருஷமாக ஓட்டிட்டு அப்புறம் போய்ட்டு இந்த மோட்டருங்கன்னா இன்சூரன்ஸ் கீழே வரும். நேராக போனீங்கன்னா இன்சூரன்ஸ் தான். என் மோட்ரு வந்து இன்சூரன்ஸ் வந்து 1000 பவுண்ட். அது கூட நான் மோட்ரு வந்து வீட்டு உள்ளுக்கு வச்சுருக்கேன், கராஜ் உள்ளுக்கு போட்டு லாக் பண்ணியிருக்கேன். வெளியே போட்டிருக்கீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் வேறு, அதெல்லாம் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ்க்கு வரும். ஸோ அது வந்து நீங்கள் வந்து வாங்காத முன்னைக்கு மோட்டரை பார்க்க நல்லாயிருக்கும், இன்சூரன்ஸ் எடுக்கிறது டிஃப்ரெண்ட்டில். ஆல்சோ அந்த லைசன்ஸ் எடுக்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து டியூரி டெஸ்ட் எடுக்கணும். டியூரி டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து மாடியூல் 1 செய்யணும். மாடியூல் 1 வந்து அந்த சென்டர் உள்ளுக்கே இருக்கும். ஓகே, அது பாஸ் பண்ணி முடிச்சு மாடியூல் 2 செய்யணும். மாடியூல் 2ல் பாஸ் பண்ணி தான் உங்கள் லைசன்ஸ் கிடைக்கும். அந்த புது லைசன்ஸ் எப்போ வாங்கணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து 2000 பவுண்டுக்கு மேலே இருக்கும். ஸோ நீங்கள் வாய்ஸ் வந்து நீங்கள் சிபிடி எடுக்கணும், சிபிடி வந்து L போடலாம். 16 இயர்ஸ்லேருந்து செய்யலாம். அந்த 50 சிசிக்கு மேலே அவங்க கொடுப்பாங்க சம்திங் அதை. அப்புறம் அதுக்கு மேலே வந்து 1 to 5 சிபிடி, அது வந்து ஒரு L, அது ஒரு நாளில் கொடுத்துருவாங்க. அது 2 வருஷத்துக்கு பாய்க்கலாம் போயிருக்கு. ஸோ ஆனால் ரினியூ பண்ணிட்டு திருப்பி சென்டரில் போயிட்டு சென்டரில் அது வந்து எங்கேயோ ஒரு டிரைவிங் ஸ்கூல் வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. ஆனால் இது செய்கிறதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் லெவல். ஸோ மோட்ரு வாங்கினா ப்ளீஸ் பார்த்து வாங்குங்க. சும்மா ஒரு மோட்ரு ஆசைக்கு போய்ட்டு வாங்க. இன்சூரன்ஸ் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மோட்ரு தான் அந்த மெத்தை, ஏதோ ஒரு மெத்தை தான். பாருங்கள், எங்கிட்ட ஸ்பீக்கர் இருக்குது, பேசஞ்சர் இருக்குது. ஆனால் இந்த மோட்ரு ஒன்று விழுந்துருச்சுன்னா ஒரு ஆள் தூக்க முடியல. ஸோ இந்த மோட்ரு தூக்குறது வந்து நேராக தூக்க முடியல. எப்போவுமே தூக்கினா இந்த மோட்ரு வந்து இந்த பின்னால் வந்து இப்படி முட்டி போட்டு தான் அப்படி பின்னால் வந்து இப்படி பின்னால் தான் தூக்கணும். ஆனால் எனக்கு வந்து என் மோட்ரு 2-3 விழுந்துருச்சு, என்னால் தூக்க முடியல. நாங்கள் ஆளுங்க கொடுத்து தான் தூக்குனேன். ஸோ இந்த மோட்ருலாம் விழுந்துச்சுன்னா தூக்க ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இந்த இன்ஜின் விழுந்துச்சுன்னா இந்த இன்ஜின் படமே இப்போல்லாம் ரிங் செஞ்சுட்டாங்கன்னா இன்ஜின் ஓடுது.
ஆனால் இந்த மோட்டர்லாம் வந்துச்சுன்னா ஆனால் பிகாஸ் இது இருக்குனால அப்படியே தூக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த ஸ்டேரிங் போட்டு பின்னால் போட்டு தான் தூக்கணும். ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து மிஸ்டர் பால் வந்திருக்காங்க, சீனியர் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், வெரி குட் சேல்ஸ்மேன், மேனேஜர், ஃப்ரெண்ட், anything you can say. I put as a friend. நான் ஒரு ஃப்ரெண்டாக பார்க்குறேன். Very nice guy, Mr. Paul. Nice meeting you, sir. Mr. Paul, I've been here many times. You always give me the best advice, best service. So what you need to tell to my followers about BMW or anything you like to say? Well, come and see us. You know, if you need some advice on what bike to get, or if you have any questions about our different models, because they're quite varied, then yeah, come in and see us. Paul, which bike you have? Which bike you have? I have a 1300 GS. GS. How you like? What is the bike? Beauty of the bike? It's my second one already. Second one. So, yes. Do you went off-road or not? Or any off-road? Anything with any adventure? Off-road on the 1300 GS in Spain launch. Yeah. So yes, yeah. What's not so much. What's the feeling when you have the ride on the GS on the off-road in Spain? If you have the off-road tyres, it's fabulous. Fabulous. Yeah. That's the best. You say BMW GS is the best bike to be. If you want to do everything. Everything. So fast on the road and able to explore off-road, then absolutely, yeah. GS and BMW. Yes, absolutely. Definitely the GS 1300. Yeah. So Mr. Paul வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க ஸ்பெயினில் ஆஃப் ரோடில் போயிட்டு GS adventure bike. So he's an expert on bikes. For anybody யாரும் வாங்க போறீங்கன்னா you're most welcome. Well, I rode one around the world myself as a customer. I bought one and rode it around the world. So yes. Experience, you got good experience about it. Yeah. So you know about the bikes and what you went through with this. Exactly. So no problem. It's a peaceful. No. There you go. So thank you, Mr. Paul. Really pleasure. Thank you very much. சொல்ல போறாங்க location and address. We are Stratstone BMW Motorrad. We're based in Tunbridge Wells in Kent. Postcode is Tango November 23 Uniform Echo. So come and find us. You can call us on 01892 548877. Look for Mr. Paul. Nobody else. Thank you, Paul. Okay, வாங்க இதுதான் BMW ஓட ஷோரூம், BMW Motorbikes. So different bikes இருக்கு. வாங்குறீங்கன்னா மறக்காம அந்த அட்வைஸ் கேட்குறேன் ப்ளீஸ் வந்து. ஸோ ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும் வீடியோ பார்க்குறதுக்கு. மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணாமல் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் பேசும் லண்டன் சிங் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். ஸோ வணக்கம், நான் போயிட்டு வரேன்.